Hello students, how are you all? I hope you are all fine. Take care and be safe. Already I told you, daily we have to learn tables. Today we are going to learn easy trick for 7 tables. Okay? So, start to draw horizontal and vertical lines and start to write 1, 2, 3 from the upper, okay? So, upper right, in the right side, let me start. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. Okay? Then here you write. Now, what do we do? First, we start with 0. 0, 1, 2. If you want to start with 2, we will start with 2, 3, 4. So, 4 will complete. We will start from 4, 5, 6, and here 7. Okay. So, now you check. What is 7 ones are 7? 7 twos are 14, and 7 threes are 21, 7 fours are 28, 7 fives are 35, 7 sixes are 42, 7 sevens are 49, 7 eights are 56, 7 nines are 63, and 7 tens are 7. So daily you have to practice this method and memorize the tables. Clear? Today we are going to learn about the topic addition. What is addition? Addition is a process whereby we put objects together. Addition na enna solli paathinga na onnayum serthu mottama evlo irukku nu solli paakradhu na addition. Already we have learned two digits number. So let us recall. Already third second standard la namma two digits number padichirukkom. Adha namma oru vaadi recall pannikalam. See your first example 25 + 43. Addition la namma endha symbol la represent pannanum? Plus symbol. Okay? So always remember this point. Okay, so addition is represented by the symbol plus. First step in addition. So first number as it is. Okay, what number is there? 25. So write 25 as it is. Second step. Okay, so the what number is there? 43. Write 3 in 1 space and 4 in 10 space and then put symbol plus here. Suppose here 43 is there. Suppose 35. Write 5 in 1 space and 3 in 10 space. In case we have 27, write 7 in 1 space and 2 in 10 space. That's why first number is number. Second number, every one space left to start. Clear? So your first step, write your first number as it is, and your second step, so write your number always start from one space. Okay? So now you check. So 5 in the mind, and 3 in the finger. So after 5 in the room, 6, 7, 8. So if you write 8. Next, 2 in a mind and 4 in a finger. After 2, 3, 4, 5, 6. 68. Yeah, this is one example. Second example, 73.
செகண்ட் நம்பர் 1 ஸ்பேஸ்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். புரியுதா? சோ 1 ஸ்பேஸ்ல இருந்து தான் எப்பிட் 1 க்கு நேரா 1 எழுதணும், 10 க்கு நேரா 10 எழுதணும், 100 க்கு நேரா 100 எழுதணும். அது 3 டிஜிட் கொடுத்தாலும் சரி, 4 டிஜிட் கொடுத்தாலும் சரி, எவ்வளவு நம்பர்ஸ் கொடுத்தாலும் அந்தந்த பிளேஸ்க்கு நேரா நம்பர்ஸ் எழுதணும். எப்படி? இப்போ 3 பிளஸ் 5, ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம், 5 பிளஸ் 3 உங்களுக்கு என்ன வந்துச்சு, 8 வந்துச்சு. ஒரே ஒரு டிஜிட் தான் ஆன்சர் வந்துச்சு. பட் ஹியர் சோ வாட் இஸ் 3 பிளஸ் 9? 12. 2 டிஜிட்ஸ் வந்துருக்கு. கரெக்டா? சோ எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தா, 1 ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, இந்த 2 டிஜிட்ஸ் வந்துச்சுன்னா அந்த 1 ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அந்த 1 ஸ்பேஸ் தான் எழுதணும். கிளியா? 1 ஸ்பேஸ் தான் எழுதணும், 10 ஸ்பேஸ் எப்பயுமே கேரி பண்ணணும். சோ அகைன் நவ் யூ ஹாவ் டு ஆஸ்க், சோ வாட் இஸ் 1 பிளஸ் 7? And then what is it? 1 plus 7 is 8, 8 plus 4 is 12. இங்க என்ன செய்ய கேரி ஓவர் இங்க கிளியர் வைக்கணுமா என்ன, இது நெக்ஸ்ட் நம்பர் சொல்லி கேட்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு நம்பர் எதுவுமே இல்லைனா ஆட் பண்ணி என்ன நம்பர் வருது அதை எடுத்து அப்படியே போகும். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு நம்பர் இருந்துச்சுன்னா தான் நீங்க என்ன பண்ணணும், கேரி போடும். கிளியர்? So let us see one more example now. First you write ones, tens, என்ன சொல்லிருக்கேன், ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து அப்படியே எழுதி. So the first number is given 342. So start to write from one space. 2, 4, 3. Ones என்ன இருக்கு, 2 இருக்கு, ஸோ ஒன்ஸ் நேராக எழுதணும். நெக்ஸ்ட் டென்ஸ் என்ன இருக்கு, 4 இருக்கு, டென்ஸ் நேராக எழுதணும். அண்ட் தென் 100 என்ன இருக்கு, 3 இருக்கு, எழுதணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் எப்பயுமே ஆஸ் இட் இஸ் எடுத்து நீங்கள் எழுதணும். நெக்ஸ்ட் செகண்ட் நம்பர் ஒன் ஸ்பேஸ் 5, 1, and 5. Okay, so next, third number. So what is the third number? 12. எதனால் எப்பயுமே மிஸ் ஒன் ஸ்பேஸ் இருந்து ஸ்டார்ட் பண்ணி எழுதணும்னு சொல்றேன்னா, இங்க 12 கொடுத்துருக்கீங்க, எல்லாமே உனக்கு 3 டிஜிட்ஸா இருக்கு. பட் இந்த இடத்துல மட்டும் உனக்கு என்ன இருக்கு, 2 டிஜிட் இருக்கு. நீ என்ன மிஸ்டேக் பண்ணலன்னா, ஒன் ஸ்பேஸ் இருந்து எழுதாம 12 சொல்லிட்டு இந்த மாதிரி இங்க இருந்தே எழுதிருக்கீங்க, 100s இருந்து. அதனாலதான் எப்பயுமே நம்பர்ஸ் கொடுக்குறப்போ ஒன் ஸ்பேஸ் இருந்து எழுதணும்னு சொல்லி சொல்றேன். போடணும்ஸ் சோ ஸ்டெப் புரிஞ்சா? சோ செகண்ட் ஸ்டெப் பாருங்க, இந்த மாதிரி 2 நம்பர்ஸ் கொடுத்தா ஈஸியா என்ன பண்ணிடுவோம், 2 இன் மை 5 இன் ஃபிங்கர்ல சோ ஈஸியா பண்ணிடுவோம். இந்த மாதிரி 3 நம்பர்ஸ் கொடுத்தாங்க அப்படினு சொன்னா எப்பவுமே எந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணா 10 வரும், அந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் ஆட் பண்ணுவோம். ஓகே, 3 நம்பர்ஸ் தான் கொடுக்கறப்ப எந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணா 10 அப்படி வரும், அப்ப அந்த ரெண்டு நம்பர் தான் ஆட் பண்ணுவோம். இங்க உங்களுக்கு எல்லாமே எப்படி இருக்கு, சோ இங்கேயும் 2 தான் இருக்கு, இங்கேயும் 2 தான் இருக்கு. சப்போஸ் ஹியர் 3, that is 5. Here 5, இப்போ இங்கே 5 இருக்கு. ஓகேவா? suppose in case, okay, in case here we have 15, so you write here 15. இப்போ நம்ம பண்ணலாம், எந்த ரெண்டு நம்பர் ஆட் பண்ணினா உங்களுக்கு 10 வரும்னு சொல்லி பாருங்க. so 5 plus 5 10. so then after taking a 5 and 2 in a finger after 10 11 வரும். புரியுதா? எப்பயுமே அடிஷனல் அதிக டிஜிட்ஸ் கொடுக்கு, அதாவது 3 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, 3, 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்றப்ப உங்களுக்கு 10 வருதோ அதை ரெண்டு தான் நீ ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுவோம். ஓகே, அதை ரெண்டு நீ ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீ மூவ் பண்ணனா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். வாட் வில் கம்ஸ், வாட் இஸ் 5 பிளஸ் 2? 5, 10, அண்ட் தென் 10 பிளஸ் 2? 12. இன் ஒன்ஸ் பிளேஸ் ஹியர் வாட் நம்பர் இஸ் தேர்? 2. ஓகே, இன் ஒன்ஸ் பிளேஸ் ஹியர் வாட் நம்பர் இஸ் தேர்? 2. எப்பயுமே ஒன்ஸ் பிளேஸ் தான் எழுத சொல்லியிருக்கேன். So here 2 will come and then 1 is a carry over. புரிஞ்சுதா? clear? இப்போ பாருங்க, இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு நம்பர் ஏதாவது ஆட் பண்ணா 10 னு வருதா? இல்ல வரல. எல்லாமே என்னங்க இருக்கு, 1 தான் இருக்கு. சோ ஈஸியா ஆட் பண்ணலாம். சோ 1 plus 4 5, x 5 plus 1 6 and 6 plus 1 7. எல்லாமே 1 1 தான். இது மைண்ட்ல வச்சு ஃபிங்கர்ல பண்ணனும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இங்க வாடிங்க மைண்ட் டு இந்த ஃபிங்கர் னு சொல்லி யூஸ் பண்ணனும். சோ நெக்ஸ்ட் போக போக மைண்ட் கால்குலேஷன் பண்ணலாம். Yeah, so 1 plus 4, 5, and 5 plus 1, 6, and 6 plus 1, 7. Okay, right, 7. இங்க பாருங்க, 3 இருக்கு, 5 இருக்கு, இங்க உங்களுக்கு நம்பரே கிடையாது. ஓகேவா? சோ நீ போடாமையும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா 0 இருக்கும். ஓகே, சோ வாட் இஸ் 3 plus 5? 8. ஓகே, 3 இன் மை அண்ட்
ओके 4 நல்லா பாத்து போ 4 5 6 7 and 8 so right 8 try this sums ma what is your first sum 246 plus 754 and what is your second sum 745 plus 366 okay so try பண்ணி பாருங்க so we will discuss these sums answer in next class clear thank you ma'am